we are going to make an omelette and we have to heat the bread. First you have to cook the bread, you have to turn it. Okay, and you have to heat it. It is better, you know, because free from virus. So it is better. Those who are bread also, they might be affected by virus. So it is better. You have to heat it. You have to turn it. Okay. Heat it means if any virus may be there, it must be killed off by the heat. So it is better. You have to heat it. Okay. So all take care of it. So it is better instead of eating this directly without heating, it is better. You have to heat it. You have to keep it for fully. And we have to, you know, we are going to make a food also for three mop for two people. 1.5 mop is enough. Okay, 1.5 measurement of small glass is necessary. Don't make more and don't waste the rice and everything, because 1 kilo is 40 rupees, so don't waste it. Okay, 1 people 1.5 glass measurement is more than enough, so don't waste it. Glass podum over வேஸ்ட் ஆகக்கூடாது. ஒரு கிலோ 40 கொடுத்தாங்க, வேஸ்ட் ஆகக்கூடாது. அப்படி தேடு கிலோ லேக்கியாயா, தேடு கிலோ நீ தேடு மாப்பில் எனக்கு கிளாஸ்க்கு ஜாதா நீ கணக்கை கிழக்க தேடு மாப்பு கிளாஸ்க்கு மாப்பு லுக்ஸானே கரணா ஜெயக்கியோனா 1 கிலோ 40 ரூபாய்க்கு லேக்க இஸ்கேலே சமாளிக்க வேணாங்க. ஓகே, தேடு மாப்பு எக் ஆத்மிக தேடு மாப்பு காஃபி செலேங்க ஜாத கிலோ 40 ரூபாய்க்கு என்னரே லாயே ஹே இசிலே ஜாதா க வேஸ்ட்னே கரணா மந்தே கரணா மந்தே சமாளிக்க करने का भी कराना जाने तक. देखो ना, आई एम गोइंग टू डू द एग. दिस माई मदर ओनली माई टॉट मी. ओके, सी फर्स्ट वी हैव टू टेक एन एग. 4 एग वी हैव टेकन एंड वी हैव टू 4 एग वी हैव टेकन एंड मिक्स इट विद अ स्पून. ओके, द लिटिल पाउडर ऑल्सो सांबार पाउडर ऑल्सो वी हैव टू पोर इट. Now it is okay. Now you have to turn it. Little black color should be there. It should be like a stiff like. So side by side we have to do this. So you have to take a 4 egg and you have to put that salt and that powder also. You have to put it and you have to mix it. Okay, you have to mix it and you have to color the. We have to mix it, smash it. ஓகே, அதாவது 3 முட்டை எடுத்துருக்கு. எடுத்து அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு, எவ்வளோ தேவையோ உப்பு போட்டு மசாலா போட்டு நல்லா கலக்கணும். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும், கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஓனியன் போடணுமா வேண்டாமா? ஓனியன் வேண்டாமா? ஓனியன் போடணுமா இதில்? வீடியோ ஸ்டாப் பண்ணியா? இல்லை, ஓனியன் ஸ்டாப் பண்ணு. ஸோ வி ஹேவ் டு ஃப்ரைட் இட். You have to turn it, turn over it, and you have to heat it. So onion mean, if you want to, we can put the second method. We can pour the, you can put that onion. Onion also you have to put it, but if you pour that onion, you have to fry the onion, then you have to put it. Otherwise, it won't be boiled properly. அதாவது இதில் வந்து வெங்காயம் போடணும்னா அது நல்லா வராது, சரிங்களா? வெங்காயம் ஒனியன் போடலைன்னா இப்படி போடாமல் வைக்கலாம், போட்டும் வைக்கலாம். உப்பு இருக்கான்றது, உப்பு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் ஓனியன், இஃப் யூ வாண்ட் டு புட்ட ஓனியன், யூ டு ஃப்ரைட் இட், தென் யூ ஹேட் டு புட்டி. இதனால இட் இட் பாயில் ப்ராப்பர்லி. வெங்காயம் போடணும் நினச்சாலும் தனியாக வதக்கி தான் இதில் போடணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்குது. உப்பு உரப்பு பரவாயில்லாமல் இருக்குது. ப்ரெட்டில் உப்பு உரப்பு இருக்காது, அதனால் கொஞ்சம் உப்பு உரப்பு இருந்தால் பரவாயில்ல. வெங்காயம் போடணும், அதை நினச்சோம்னா நல்லா ஃப்ரைடு பண்ணி தான் போடணும். ஃப்ரைன் பண்ணாமல் கூடாது. இப்போ வந்து எல்லாம் சரியாயிட்டு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். கத்தி எடுத்து போட்டாச்சு. போது 8, ஒருத்தருக்கு 4, 2 பேருன்னா 8. So now no oil is there. What can we do? That we have to buy oil. So oil is not there, so without oil I am going to make it. What can I do? No oil is there. We have to buy. யூசிங் த நைஃப்னா யூ ஹேவ் டு ரொட்டேட். தேயிலைனாலும் வருது, ஆயில் விதவுட் ஆயில் ஆயில் செட் இஸ் கம்மிங். ஸோ யூ ஹேவ் டு யூஸ் யுவர் நைஃப், யூ ஹேவ் டு டேர்ன் இட், யூ ஹேவ் டு டேர்ன் இட் யூசிங் த நைஃப். லெட் இட் பி ஹீட்டட். தென் இஃப் யூ ப்யூர் ஆயில்னா இட் வில் கம் ப்ராப்பர்லி. விடின் பை டுமாரோ வில் பை ஆயில் ஷுட் பி தேர். ஸோ
pouring the oil only, it is coming very smooth, I think that. So oil is very, very important. Without oil, it doesn't come. We can take a very separate spoon for that. This spoon is for made for this. This spoon is made for to take the omelette. So this spoon is made for making the omelette. So it is better we have to use this spoon. So like this, you have to four side we have to rotate. Okay. Then you have to slowly you have to remove it. நாலு சைடுலே நல்லா அப்படி மெதுவாக எடுக்கணும். அங்கே போய் ஒத்த கிட்ட ஷூட்டிங் எடுக்க முடியாது. டேர்ன் இட்ல குட்டி ஹீட் ஆகணும். ஹீட் ஆனால் தான் வரும், ஹீட் ஆகணும் வராது. ஸோ இட் இட் பி ஹீட்டட். ஸோ யூ ஹேவ் டு வெயிட் ஃபார் தட். ஸோ எஸ்டர்டே சாம்பார் ஆல்சோ தட் சே கேபேஜ். ஓகே, யூசிங் த கேபேஜ் வி ஹேட் ஐ ஹேட் மேட் அ சாம்பார் எஸ்டர்டே. அப்படின்னா கேபேஜ் வந்து வச்சு முட்டைக்கோஸ் வச்சு சாம்பார் வச்சுருக்கு. முட்டைக்கோஸ்னால் கோபின்னு சொல்லுவாங்க. கோபிஸே சாம்பார் அக்கா ஹே சாம்பார் வச்சுருக்கு. கோபிஸே கோபிக்கா மதசே சாம்பார் தொத்த ஹே மராட்டியில் சாம்பார் வச்சுருக்கு. கோபினா முட்டைக்கோஸ். ஓகே, அண்ட் கீப் த பப்பர் ஆல்சோ ஓப்பன் பண்ணி கொடு. பப்பர் ஆல்சோ வி ஹேவ் டு டூ. இட் இஸ் குட் ஃபார் டு ரிமூவ் த கொரோனா வைரஸ். ஸோ இட் இஸ் பெட்டர் நாட் கம் ஹியர் டு நாக் இட் லைக் திஸ் தென் ஹியர் டு போர். ஓகே, இது வரலன்னா நினச்சினா லேஸாக அப்படி தட்டிட்டு வரலன்னா அது மேலே லேஸாக போட்டுக்கணும். இந்த கேஜிஸ் ஆஃப் பப்பர் காயன் ஹீங்குன்னு சொல்லுவாங்க மராட்டியில். ஹீங் ஹிந்தி மராட்டியில் ஹீங் ட்ரை. ஆனால் இட் இஸ் கம்மிங் வெரி நைஸ். ஓகே, இட்ஸ் கம் ப்ராப்பர்லி. ஓகே, விதவுட் ஆயில் ஆல்சோ வி ஹேட் மேட் இட், வி கேன் மேக் இட். மீ தட் சைடு வி ஹேட் புட் இட் நோ ஒன் சி எனஃப். ஒன் சைடு வி ஹேட் புட் பேப்பர் மீன் இஸ் மோர் தேன் எனஃப். ஒரு சைடு மட்டும் போட்டால் போதும், ரெண்டு சைடு போடணும் அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சைடு போட்டால் போதும். ஓகே, 29 வி கேன் மேட் இட் பெட்டர் வி ஹேட் டு புட் இட் இன் ஒன் சைடு ஒன்லி, இட்ஸ் மோர் தேன் எனஃப். ஓகே, இட் இஸ் 2 minutes லெட் இட் பி பாயில் ஃபார் 2 minutes. ரெண்டு 2 minutes சோடனேகா அப்படின்னு சொல்லணும். கரம் கரணேகா 2 minutes கரம் கரணேகானா சூடுபடுத்தணும். ஹேட் ஹீட் இட் ஃபார் 2 minutes அப்படின்னா 2 நிமிஷம் ஹீட் பண்ணணும். ஓகே, ஸோ ஹேட் ஹீட் இட் ஃபார் 2 minutesனா எனக்கு 2 minutes கரம் கரணேகா இட் இஸ் பாயில் இட் இஸ் கம்மிங். ஸோ இப் இட் இஸ் கம்மிங் மீன் ஸோ வி ஹேட் டு ரிமூவ் எவரி திங் ஆஃப்டர் கேட்டு ஆஃப்டர் திஸ் வி ஹேட் டு remove the things. Then this we have to mix it and we have to pour it. So it is coming out, you know. So it is better making rice now. Don't keep it fully covered. It will come outside and it switch off the gas. If it is staying nearby, then no problem. If you are going to outside, other side, then gas will be coming out. It causes the fire also. Okay, then 2 stoves are burning, then fire also may be occur. Okay, so we take care of it. That is, jar bungil and the mudi ikkoda konjam therandu vekkanum. Mudi is fulla pongidu pa rendu gas petta vechirundamna na appo andha thanni pura kila ulundu ananjirum. Ananjona gas veliya vara chance irukku. Adanal pakkathula iruka கேஸிலோட தீ வந்து தீ பிடிக்க கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும் வெளியில் பக்கத்தில் இருக்கல பரவாயில்ல, டக்குன்னு எடுக்கிற இடத்துக்கு போயிருந்தோம்னா கவனமாக வைக்கணும். கேஸ் வந்து ரொம்ப ஆபத்து, அதனால் அதை வந்து இட் க்ளீன் இட். கேஸ் வந்து ரொம்ப ஆபத்து, அதனால் நம்ம வந்து அதை வந்து கவனமாக வச்சுக்கணும். ரேட் அங்கே விழுந்துட்டா வீட்டில் போக முடியாது.
இப்போ போகிறேன் ஏட்டு லிட்டில் பை லிட்டில் ஏட்டு ஏட்டு டேர்ன் இட் ஆல் சைட் தென் ஏட்டு ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைடு போத் ஓகே ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைடு போத் இன்னும் ஏட்டு டேக் இட் கிளியர்லி ரைட் சைட் அண்ட் லெஃப்ட் சைடு போத் லெஃப்ட் சைட் அண்ட் ரைட் டேர்ன் இட் அண்ட் ஏட்டு டேக் இட் நவ் இட் இஸ் கம் ஸோ நோ நீட் டு பாயில் இட்ஸ் ஆல்சோ லெட் இட் பி லிட்டில் பெப்பர் சி ஐ டின் ஐ ஹேட் ஃபர்கெட் டு புட் இட் சோ இட் இஸ் பெட்டர் ஏர் டு அலாங் த சைட் இட் பி ஓகே அதர் ஃபர்கெட் அனி ஹவ் ஸோ நோ இட் இஸ் எனஃப் டு சுவிச் ஆஃப் பிகாஸ் தி திஸ் ஹீட்டட் யூனோ ஸோ தட் ஹீட் ஆல்சோ வில் பாஸ் ஓவர் திஸ் ஆம்லெட் ஸோ no need to heat it half heated is more than enough and like this you have to save the gas okay you have to save the gas and you have to remove the render otherwise it's very difficult to wash it so it is better you have to clean it okay so this is the method to do that and you have to close it also from close it using this other pan like this also you have to the heat doesn't go outside like this you have to save the gas okay like this we can do that so mood is a gas and oil wala gas band karke rakhenge to jo garam bahar nahi jate isa bacha sakte mood is and veppa vandu veliye poda apdi nama kaapathikalam band karke rakhenge to bahar veppa heat nahi jayega jaldi pak sakte wo gas ka bhi bacha sakte